நான் தான் உங்கள் லவ்கிங் எடிட்டிங் நண்பர். இன்றைக்கி எந்த இடத்துக்கு வந்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்க மத்தியமாத்து ஊற்றுன்னு சொல்லிட்டு ஒரு அருவிக்கு தான் வந்திருக்கோம். அதை பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய காலத்து ஆலமரம். கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடர்ந்த காட்டு பகுதியில் தான் போயிட்டுருக்கோம். ஒரு நீர்வீழ்ச்சியை தேடி தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியுது, அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ளே போயிட்டுருக்கோம். செடி கொடி மரம் அதெல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா மூங்கில் காட்டில் போயிட்டுருக்கோம். கரடு முரடான பாதையில் தான் நடந்து போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா நடு காட்டுக்குள்ளே வந்து விலங்குகள் எல்லாம் தண்ணி தாகத்துக்கு தண்ணீர் குடித்து வந்து இந்த தொட்டியை வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நீர்வீழ்ச்சி கிட்ட வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கம்மியாக தான் வந்துட்டுருக்கு. அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ தண்ணி வந்துட்டுருக்குன்னு. பார்த்தீங்கன்னா வெளியிலலாம் பாருங்கள், ஒரு மூங்க புதிராக இருக்குது. பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக பயமாக தான் இருக்குது உள்ளே போகிறதுக்கு. வாங்க போய் தான் பார்க்கலாம் என்ன தான் இருக்குன்னு சொல்லிட்டு. வெளியிலலாம் போகவே முடியல கைஸ். அப்படியே பார்த்தீங்கன்னா முள்ளெல்லாம் இருக்குது.
பாருங்க அப்படியே சல இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு போய் மேலே பார்க்கலாம் எப்படியெல்லாம் இருக்குன்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு டான் வந்துரும். வாங்க போய் பார்க்கலாம். சூப்பரா இருக்கு.